தமிழ் நெஞ்சங்களுக்கு அன்பு வாழ்த்துக்கள். இன்றைய பதிவில் ஆரஞ்சு பழத்தில் இருக்கக்கூடிய சத்துக்கள் மற்றும் அவற்றினுடைய மருத்துவ குணங்களை பற்றி தான் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். இந்த ஆரஞ்சு பழத்தில் புரோட்டீன், நார்ச்சத்துக்கள், விட்டமின் சி, ஃபோலேட், தயாமின், பொட்டாசியம், வைட்டமின் ஏ மற்றும் கால்சியம், வைட்டமின் B6, மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் அதிக அளவில் நிறைந்திருக்கின்றது. அதுபோலவே ஆரஞ்சு பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட்களானது அதிகமாக இருக்கின்றது. மேலும் ஆரஞ்சு பழத்தில் அதிக அளவில் இருக்கக்கூடிய வைட்டமின் சி ஆனது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகின்றது. ஆரஞ்சு பழத்தில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்களானது புற்றுநோய் ஏற்படாமலும் பாதுகாக்கின்றது. தினமும் ஆரஞ்சு பழத்தை உண்டு வரக்கூடிய பெண்களுக்கு 50% புற்றுநோய் வருவது குறைவாகவே இருக்கின்றது என்று பல ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. மேலும் ஆரஞ்சு பழத்தில் இருக்கக்கூடிய அதிக அளவிலான நார்ச்சத்தானது இரத்தத்தில் உள்ள தேவையற்ற சர்க்கரையினை குறைக்க உதவுகின்றது. இதுவரை ஆரஞ்சு பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய சத்துக்களும் அவற்றினுடைய மருத்துவ குணங்களை பற்றியும் தெரிந்து கொண்டோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நீங்கள் விரும்பக்கூடிய ஒருவருக்கு இவற்றை பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.